உலகெங்கும் உள்ள ஜெயா டிவி நேயர்களுக்கு காலை வணக்கம். நம்ம இன்னைக்கு பார்த்துக்கிட்டு இருக்கிறது பாரம்பரிய வைத்தியம். பாரம்பரிய வைத்தியத்தில் வறட்டு இருமல். வறட்டு இருமல்னா தொடர்ச்சியாக இருமல் வந்துக்கிட்டே இருக்கு, நிற்காது. அந்த இருமலுக்கான மருந்து தயாரிக்கும் முறையை பார்க்க போகிறோம். ஜாதிபத்திரி, வெத்தலை, சித்தரத்தை, கிராம்பு, தேன், இதெல்லாம் கூட்டு கலவையாக சேர்ந்து இப்போ நம்ம மருந்தாக தயாரிக்க போகிறோம். வறட்டு இருமல் தொடர்ந்து வருது அப்படின்னாக்கா உடம்புல எதிர்ப்பு சக்தி இல்லை, நம்ம சாப்பிட்ற உணவில் எதிர்ப்பு சக்தி இல்லை, ரத்தோட்டங்கள் குறைஞ்சி போச்சு அப்படின்னு சொல்லி நீங்கள் தெரிஞ்சுக்கிறணும். அந்த சாதாரணமாக நம்மளுக்கு இருமல் வந்துச்சுனாக்கா ஒரு நாளையில் 2 நாளையில் தண்ணீரோ அல்லது வெளி இடங்களுக்கு போய் இருப்போம், ரொம்ப அழுதாங்கனாலும் அவங்களுக்கு இருமல் தும்மல் இதெல்லாம் வரும், தொண்டை கரகரப்பு இதெல்லாம் இருக்கும். அது 3 நாளையிலேயே சரியாக போயிடும். கட்டுன்னு பழுத்து சளி மஞ்சள் கலரில் பழுப்பு கலரில் வெளியே துப்பிட்டாங்கனாக்கா அந்த இருமல் போயிடும். ஆனால் வெள்ளை சளியாக வந்துக்கிட்டு தொடர்ந்து அவங்களுக்கு இருமல் இருந்துக்கிட்டு இருக்கு அப்படின்னாக்கா அவங்களுக்கு உடம்புல எதிர்ப்பு சக்தி இல்லை, சாப்பிட்ற உணவை மாற்றணும். சிறுதானியங்கள் அந்த மாதிரி சாப்பிடணும். நீர் காய்கள் அதெல்லாம் சாப்பிடக்கூடாது. எப்போவுமே உணவு கொஞ்சம் சூடாக இருக்க மாதிரி பார்த்துக்கிறணும். வெந்நீர் குடிச்சிட்டே வரணும். தேன் அவங்க சும்மா கூட அவங்க தேன் சாப்பிட்டு முடிஞ்ச உடனே அடிக்கடி தேன் 1 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிட்டாங்கனாக்கா அந்த இருமல் கட்டுப்படும். தொடர் இருமல், வறட்டு இருமலை கட்டுப்படுத்துறதுக்கான மருந்து தயாரிக்கும் முறையை பற்றி பார்க்கலாம். சாதிபத்திரி, கிராம்பு, சிற்றரத்தை 3 அரைச்சி நல்லா ஜலிச்சு பொடியாக எடுத்து வச்சுருக்குறோம். இப்போ இது கூட கொஞ்சமாக தேன் கலந்துடலாம். அதிக தேன் விட்டு குழைக்க வேண்டாம், கொஞ்சமாக தான் நான் தேன் எடுத்தேன். இந்த மாதிரி இந்த மருந்தை ஒரு வெற்றிலையில் வச்சிடணும். இந்த அளவுக்கு காம்பு நீக்கிட்டு இப்படியே வெற்றிலையில் வச்சு மடித்து மெண்டு சாப்பிட்றணும். காலையில் ஒரு வேளை, சாயந்தரம் ஒரு வேளை, 2 வேளையும் தொடர்ந்து அந்த தொடர் இருமல் நிற்க வரைக்கும் சாப்பிட்டுட்டே வந்தாங்கனாக்கா அவங்களுக்கு சீக்கிரமாகவே அந்த வறட்டு இருமல்ன்றது போயிடும். உணவுகளை நீர் காய்கள் அப்படின்னாக்கா அந்த சுரைக்காய், பீர்க்கங்காய், அந்த புடலங்காய் இதெல்லாம் நீர் காய்கள், சவுச்சவ்வு இதெல்லாம் சாப்பிட்டிங்கனாக்கா அதிகமாகவே கடலைப்பருப்பு, வேர்க்கடலை பருப்பு சாப்பிடக்கூடாது. எண்ணெய் பண்டங்கள் அதிகம் சாப்பிட்டிங்கனாலும் உங்களுக்கு இருமல் சீக்கிரமாக போகாது. அதனால் மாமிச உணவுகள் இதெல்லாம் தவிர்த்துட்டு இந்த மருந்தை நீங்கள் எடுத்துகிட்டு வர்றப்போ தொடர் அந்த இருமல் நின்றும். வறட்டு இருமல்னு சொல்லுவோம். வறட்டு இருமல்னா இரும்பிக்கிட்டே இருக்கிறவங்க பக்கத்து வீட்டுக்காரன் என்ன இப்படி இருமிக்கிட்டு இருக்காங்க, கேட்டால் மனுஷன் இருக்கிறதா வேண்டாமான்னுவாங்க, தவறாக பேச ஆரம்பிச்சிருவாங்க. அதுக்கு முக்கியமாக நம்ம சித்திரத்தை, வெத்தலை, ஜாதிபத்திரி, கிராம்பு, தேன் கலந்த கலவையை அரைச்சி எடுத்து வச்சுருங்க. இதை அப்படியே மென்று சாப்பிட்டாங்கன்னா அந்த தொடர் இருமலானது கொஞ்சம் கொஞ்சமாக கட்டுப்படும். தினந்தோறும் சாப்பிட அந்த இருமலே இல்லாமல் போயிடும். அந்த இருமலே இல்லாமல் போயிடும். இந்த தொடர் இருமலுக்கு இது ஒரு சிறந்த மருந்து. இந்த மருந்தை பயன்படுத்தி பயன்பெற வேண்டும் என்று